வணக்கம், நான் சீதா ராஜகோபாலன் பேசுகிறேன். இன்றைக்கி உங்களுக்கு என்ன வீடியோ போட போகிறேன்னா பாருங்கள், இது நம்ம வாஷிங் மிஷின் வந்து லாக் ஆகிடுச்சுன்னா இது எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு தான் காமிக்க போகிறேன். இது வந்து ஐஎஃப்பி வாஷிங் மிஷின். இது இந்த இது பாருங்கள், இந்த லாக் வந்து இந்த இதை பார்த்த மாதிரி இருக்குது. இது வந்து எல்லா டைமும் லாக் ஆகும்னு கிடையாது, எப்பயாவது நம்மளுக்கு லாக் ஆகிடும். இது வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி சில டைம் வந்து லாக் ஆகிடும், ஸ்டக் ஆகி நின்றோம். அந்த டோரை வந்து நம்மளால் ஓப்பன் பண்ணவே முடியாது. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இது வந்து ஒயரு. இந்த ஒயரை வந்துட்டு இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே விடலாம். இது வந்து கொஞ்சம் ஸ்டிப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நூல் மாதிரி இருந்துச்சுன்னா இது நமக்கு கீழே வராது. இப்படி விட்டோன்னு வைங்களேன், கரெக்டாக பாருங்கள், இந்த இதில் வரும் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி திக்கான இதை வச்சுட்டு நம்ம இப்படி விட்றோம். அந்த லாக்குக்கு அந்த பக்கமாக விட்றோம். அப்படியே விடும்போது இந்த ஒயர் வந்து கீழே வரும். இதை பாருங்க, இங்கே வந்துருச்சு. இப்படி பிடிச்சிட்டு திறந்துடும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இந்த இது வந்து நம்ம எங்கே மாட்டியிருக்கு பாருங்கள். ஏன்னா அது ஸ்டக் ஆகிடுதுல்ல, நம்மளுக்கு அந்த கொஞ்சம் கேப் இருக்கும். அந்த கேப்பில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஒயரை விட்டு நம்ம இப்படி இதை பாருங்கள், ப்ரெஸ் ஆகுது பார்த்தீங்களா, இழுக்குது பார்த்தீங்களா, இப்படி இழுத்து அதை திறந்துடுறோம். அவ்வளோதான், இதில் வேறு ஒன்றுமே கிடையாது. ரொம்ப நம்ம டென்ஷன் ஆகிட்டு மெக்கானிக்கை கூப்பிட்டு அதெல்லாம் செய்ய தேவையில்லை. இந்த ஒயரை மட்டும் கரெக்டாக நம்ம இப்படி விடும்போது அது கரெக்டாக ஆட்டோமேட்டிக்காக இப்படியே வெளில வருது. வரும்போது நம்ம திறந்துக்கலாம். எடுத்துக்காட்டு இதோ வருது பாருங்க. இதே மாதிரி நம்ம லாக்கும் பண்ணலாம். மிஷின் லாக் பண்ணுறதும் இது மாதிரி லாக் பண்ணலாம். சில டைம் இது வந்துட்டு இந்த இது வந்து வீணாக போயிடுச்சுனாக்க நம்ம வந்து மெக்கானிக் வர வரைக்கும் நம்ம அதை சரி பண்ணி தான் துணி துவைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இங்கே பாருங்கள், இதை இப்படி போட்டுட்டு இப்படி இழுத்துட்டு கூட இந்த பாருங்கள், மிஷின் லாக் ஆகிடுச்சு பாருங்கள். அது மாதிரி கூட நம்ம பண்ணிக்கலாம். திறக்கும்பொழுது இந்த மாதிரி வச்சுட்டு மெக்கானிக் வரதுக்கு ஒரு 2 நாள் ஆகுது அப்படின்னும் போதெல்லாம் நம்ம அதை வந்து துணி துவைக்காமல் வச்சுருந்தோம்னா நிறைய துணி வீட்டில் சேர்ந்துடும். இந்த பாருங்க, ஒயரிங் வருது இல்லை, பிடிச்சிட்டு அவ்வளோதான். இதுதான் இந்த வீடியோ உங்களுக்கு போடணும்னு தோணுச்சு, போட்டேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. நன்றி, வணக்கம்.